ஒரு சிலர்கிட்ட என்ன கருத்து இருக்குது அப்படின்னா, முட்டை வந்து ரொம்ப வெயிட் போட்டுரும், நிறைய முட்டை சாப்பிட்டோம்னா உடல் எடை கடுமையாக கூறிடணும். அது அப்படி உண்மை கிடையாது. ஆக்சுவலாக முட்டை, வாழைப்பழம் இதெல்லாம் பற்றி பொதுப்படையான மக்கள் கருத்து என்னென்னா வெயிட் போட்டுரும் அப்படின்னு. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரு தவறான புரிதல் தான். வாழைப்பழத்துக்கு எப்படி 60லேருந்து 70 கலோரி தான் இருக்கிறதோ, அதே மாதிரி கோழி முட்டைக்கும் பார்த்தீங்கன்னா 80 கலோரி தான் நினைக்கிறேன். 80 கலோரி தான் அதனுடைய மொத்த ஒரு முட்டையினுடைய சத்தில் கிடைக்கும். நீங்கள் ஒரு இட்லி எடுத்தீங்கன்னா 50 கலோரி இருக்கும். ஒரு